hello friends, welcome to Akila Kannan vlogs. இன்னைக்கு நான் இருக்க இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கேன். ஸோ என்னடா எல்லாம் மதுரையில் போயிட்டீங்களா அதுக்குள்ளே அப்படின்னு சொல்லி ஷாக் ஆவீங்க. ஸோ மதுரைக்கு போல் நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்க மதுரை சத்ய விலாஸ் தான் வந்திருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம நிறைய வீட்லேயே பிரியாணியாக சாப்பிட்டு போட்டுகிட்டே இருந்தோம். ஸோ நம்ம ஏதாவது ஹோட்டலுக்கு போயிட்டு நல்ல ஒரு மீல்ஸு செட்டிநாடு சாப்பாடு சாப்பிட்ணும், மதுரை சாப்பாடு அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ டக்குன்னு கண்ணில் பட்டது நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்க இந்த மதுரை சத்ய விலாஸ் ஹோட்டல் தான். ஸோ இங்கே என்னெல்லாம் ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். காஸ்டியூம் ஸ்பான்சர் வழக்கம் போல் நம்ம ஸ்வப்திக் ஃபேஷன்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சூப்பரான இந்த மாதிரி பலாசோ செட்டு, அதுக்கப்புறம் குர்த்திஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இவங்ககிட்ட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா பிக்சர் எல்லாமே அனுப்புவாங்க. நீங்கள் பார்த்துட்டு கூட சைஸ் சொன்னீங்கன்னா ட்ரெஸ் அனுப்பிச்சி விட்ருவாங்க. அண்ட் கடை வெஸ்ட் மாம்பலமில் இருக்குது. ஸோ இந்த ஷாப்பில் வேணுன்றவங்க ட்ரை பண்ணிக்கோங்க. அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்க மதுரை சத்ய விலாஸில் சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. ஸோ இந்த வாரத்துலேயே நம்மளுக்கு மதுரை ஃபுட் ரெண்டாவது ட்ரிப்பு சாப்பிட்றோம். வீட்லேயே ஹோம்மேட் ஃபுட்டு ஒன்று சாப்பிட்றோம். ஸோ அந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நான் ஹோட்டல்லேயே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வடச்சட்டி சாதம்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ இதுதான் அந்த வடச்சட்டி சாதம். இதோட ப்ரிப்ரேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பெஷல் நான்வெஜ் மீல்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா சத்ய விலாஸ் ஸ்பெஷல் நான்வெஜ் மீல்ஸ் எடுத்திருக்கேன். என்னென்ன வருது அப்படின்றத சொல்லிடுறேன். ஸோ ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் சிக்கன் தொக்கு, மட்டன் தொக்கு, ப்ரான் தொக்கு, கீரை கூட்டு, அப்புறம் பொரியல், மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, எலும்பு ரசம், ஸோ இது அப்பளம், ஸோ ஒரு ஃபிஷ் ஃப்ரையும் கொடுத்துட்றாங்க. ஸோ இது இல்லாமல் தனியாக நான் ஆர்டர் பண்ணிக்கிறது பார்த்திங்கன்னா சிக்கன் 65, அதுக்கப்புறம் பெப்பர் சிக்கன், அதுக்கப்புறம் நிறைய சிக்கன் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. கோலா உருண்டை இருக்குது. இது வடச்சட்டி சாதம். அண்ட் அது இல்லாமல் இவங்களோட ஸ்பெஷல் சீரக சம்பா பிரியாணி, சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பிரியாணி டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீல்ஸ்குள்ளே போகலாம். ஸோ இவங்களோட பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த பிரியாணி நம்ம மதுரையில் வழக்கமாக சாப்பிடுவோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு சீரக சம்பா பிரியாணி தான் கொடுத்துருக்காங்க. நல்ல பயங்கரமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. செம்ம சூப்பரு. ஸோ சிக்கனோட கொஞ்சம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் மெயின்லேயே இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். பிரியாணி, மீல்ஸு, ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. அண்ட் ஸ்பெஷல் வடச்சட்டி சாதம். வடச்சட்டி சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. ஸோ சாப்பிட்லாம். எப்படி செஞ்சாங்க அப்படின்றத பார்த்துப்பீங்க. டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இடையில இடம் இல்லைன்னு தான் சொல்லணும். கொஞ்சமாக போட்டு நான் டேஸ்ட் பார்க்குறேன். நல்லா வெயிட்டாக அமுக்கி கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே நம்மளுக்கு இந்த சட்டியில் போட்டு செய்கிற சாதம் ரொம்பவே பிடிக்கும். லாஸ்ட்டாக அந்த பெரட்னா சாதம்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நாளாச்சு இந்த மாதிரி சாதம்லாம் சாப்பிட்டு. பயங்கரமான ஒரு டேஸ்ட்டு. இதுலேயே ப்ரான் இருக்குது, அதுக்கப்புறம் சிக்கன் இருக்குது. நான் சிக்கன் எடுத்துருக்கேன். வேறு லெவல் டேஸ்ட்டு, செம்ம. சிக்கன் தொக்கை நல்லா பெரட்டிட்டு அதில் நல்லா அந்த சாதத்தை போட்டு தொக்கு மாதிரி போட்டு நல்லா பெரட்டி கொடுத்துருக்காங்க. அதை செய்யும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. பயங்கரமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த சாதம் வைக்க மனசு வரல. ஸோ வயிற்றில் இடம் வேணும் அப்படின்றனால கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறேன். கலரே அள்ளுது பாருங்க. ஸோ சிக்கன் வடை சட்டி சாதம்
வேறு லெவல். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம லைஃப்பில் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. நம்ம வந்து சிக்கன் தொக்கு மட்டன் தொக்குலாம் செஞ்சால் என்ன பண்ணுவோம், லாஸ்ட்டாக அம்மா வந்து கடாயில் போட்டு சாதத்தை பிரட்டி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்க வந்து நல்லா வந்து கடாயில் போட்டு வரட்டி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம வந்து மீலுக்குள்ளே போகலாம். ஸோ ஃபிஷ் ஃப்ரை வேறு ரொம்ப நேரமாக வெயிட்டிங்கில் இருக்குது. நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரையும் வந்து நல்லா சங்கரா ஃபிஷ் வந்து கொடுத்துருக்காங்க இந்த ஸ்பெஷல் மீலுக்கு. நல்லா பெரிய ஃபிஷ்ஷுங்க. பாப்பா கலரே அல்லுதே. என்ன டேஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் வந்து வறுத்துருக்காங்க. மிளகாத்தூள்லாம் வந்து அந்த 65 மசாலாலாம் போடாமல் வீட்டு மசாலா போட்டிருப்பாங்க. பயங்கரமான ஒரு டேஸ்ட்டு. ஸோ நம்ம வந்து ஒயிட் ரைஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு மீன் குழம்புல வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ என்னோடய ஃபேவரெட் வந்து எப்போவுமே வந்து மீன் குழம்பு தான். வர மதுரைக்கே தேவைந்தாங்க. மதுரை சாப்பாடு சாப்பிட்ணுன்னா நேராக இங்கே வந்துடலாம். ஆஹா, என்ன ஒரு ருசி மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு. ஸோ பயங்கரமான ஒரு டேஸ்ட்டு, வேறு லெவல் ஒரு டேஸ்ட்டு. இனிமேல் நான் மீல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினச்சேன்னா இங்கேருந்து ஆர்டர் பண்ண போகிறேன். ஸோ அடுத்து நம்ம என்ன ட்ரை பண்ணலாம்? ஸோ அடுத்து வந்து என்னது, வாவ், ப்ரான் தொக்கு. மை காட், மை ஃபேவரட். ப்ரான் தொக்கு போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐயோ, அந்த மதுரையோட சாப்பாடு ருசியே தனிதாங்க. ஒரு இதுவும் வந்து ஃபுட்டும் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குது. பயங்கரமான ஒரு டேஸ்ட்டு. ஸோ இது கூட வந்து சிக்கன் தொக்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த ப்ரான் தொக்கு கூடயே இதையும் சேர்த்து சாப்பிட்லாம். சிக்கன் தொக்கு வேறு லெவல். ஸோ அடுத்து நம்ம வந்து மட்டன் குழம்பு ட்ரை பண்ணலாம். ஐயோப்பா, நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா நான் ஆக்சுவலாக ரிவ்யூ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வச்சுருவேன். பட் இந்த மதுரையோட சாப்பாடு மட்டும் என்னால் வைக்கவே முடியல. ஸோ அப்படியே வந்து இழுத்துக்கிட்டே இருக்குது. வேறு லெவல் டேஸ்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து மட்டனா? எஸ், மட்டன் வந்து தொக்கு கொடுத்துருக்காங்க. சுக்கா, மட்டன் சுக்கா. எது என்ன பேருன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. நம்மளுக்கு வந்து ருசிக்கு முன்னாடி பேரெல்லாம் சொல்கிறதுக்கு முடியல. அதுதான் உண்மை. மட்டன் சுக்காவில் சாதத்தை போட்டு பிரட்டி அதாவது ஒரு ஃபுட்டு சாப்பிடும்போதே நம்மளுக்கு மற்ற ஃபுட்டுலாம் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ இது மதுரையோட ஃபுட்டு வேறையா? ஸோ ஒன்று சாப்பிட போதே எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு டேஸ்ட்டெல்லாம் எப்படி இருக்கும்னு. வேறு அளவு டேஸ்ட்டு. ஸோ இது கூட அவங்க வந்து சிக்கன் 65 பெப்பர் மட்டன் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது ஏதோ பொடி மாஸ் மாதிரி இருக்குது, சிக்கன் பொடி மாஸ் மாதிரி இருக்குது. மதுரையோட ஸ்பெஷலே மட்டன் கோலா உண்டு தானே. கோலா வந்து ட்ரை பண்ணலன்னா எப்படி? வா, வேறு லெவல் டேஸ்ட்டு எல்லாமே. ஸோ ரொம்ப சூப்பர். பெப்பர் மட்டன் நினைக்கிறேன். நல்லா பெப்பரோட இது ஃபுல்லாக தெரியுது. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குது. ஸோ சிக்கன் சுக்கா எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கோழியை வந்து நல்லா பிச்சு போட்டு பொடிஸாக வந்து போட்டு நல்லா சுக்கா மாதிரி பண்ணியிருக்காங்க. வேறு லெவல் டேஸ்ட்டு. ஆல்மோஸ்ட் எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். 65 மட்டும் வந்து மிச்சம் இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு பயங்கரமான டேஸ்ட்டில் இருக்குது. எலும்பு ரசம்னு சொல்லி ஒன்று கொடுத்தாங்க. ஸோ இது வந்து எலும்பு ரசமாக பயங்கரமாக இருக்குல்ல, பிடிச்சி பார்த்துருவோம். சூப்பராக இருக்குது. வயிற்றில் தான் இடம் இல்லை. இன்றைக்கி ஒரு செம்ம வேட்டை தான். இந்த மாதிரி சாப்பிட்டுட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே ட்ரை பண்ணிட்டோன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக வந்து கேசரி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெரிய முந்திரி போட்டு. ஆக்சுவலாக இவங்களோட கேசரி வேறு ஒரு மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. ஸோ
மதுரை சத்ய விலாஸில் நான் வந்து ஸ்பெஷல் நான்வெஜ் மீல்ஸ் அண்ட் இவங்களோட ஸ்பெஷல் வடச்சட்டி சாதம் அண்ட் சிக்கன் பிரியாணி எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன். அது இல்லாமல் வந்து தனியாக இவங்களோட ஸ்பெஷல் சைட் டிஷ் எல்லாமே வந்து ட்ரை பண்ணிட்டேன். மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா, கோலா உருண்டை இப்படி எல்லாமே வந்து ட்ரை பண்ணிட்டேன். நீங்கள் மதுரைக்கு போனால் கூட இந்த டேஸ்ட் கிடைக்காது, அந்த லெவலில் டேஸ்ட் பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலில். ஸோ இந்த ஹோட்டல் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணலாம், என்ன ஃபுட்டு வேணுமோ. ஸ்பெஷலி அந்த வடச்சட்டி சாதம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், அது ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா நெய்யெல்லாம் விட்டு பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. அந்த டேஸ்ட்டே வந்து எனக்கு சொல்லவே வார்த்தை வரலன்னு நான் சொல்லணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ இந்த சைடு இருக்கவங்க நியர்பை வந்து தாராளமாக இங்கே ஹோட்டலுக்கே வந்து ட்ரை பண்ணலாம். அண்ட் ஆன்லைன்லேயும் உங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் பண்ணிடலாம். நான் அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்ஸ் போட மறந்துடாதீங்க. அடுத்த மாதம் யார் லக்கி அப்படின்றத பார்க்கலாம்.